சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம் அனைவரின் மனதிலும் பல கஷ்டங்கள் இருக்கிறது. கஷ்டங்கள் குறைய வேண்டும் என்றால் சாயப்பா என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். சாயப்பா கண்டிப்பாக நம்மை தேடி வருவார். இன்று இல்லை என்றாலும் நிச்சயம் ஒரு நாள் நம் கண்முன் வந்து நிற்பார். நம்மை ஆசீர்வாதம் செய்வார். நம் மன குறையையும் தீர்த்து வைப்பார் என்று நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்வோம். இன்று நம் சாயப்பா நமக்காக கூறும் ஆலோசனைகளை சற்று கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, நல்ல வாழ்க்கையையும் நல்ல வாழ்க்கை துணையையும் வாரிசும் தருவேனே. நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது உன் வாயிற்கதவை விரைவில் தட்டப் போகிறது. உன் மனதை குளிர வைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் வர காத்து கொண்டிருக்கிறது. பௌர்ணமி போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. உன்னை வெறுத்தவர்கள் முன்பும் உன்னை விலக்கி வைத்தவர்கள் முன்பும் சந்தோஷமாக வாழப் போகிறாய். காலம் மாறும், உன் வாழ்க்கையும் மாறும். என்னை நம்பி கெட்டவர்கள் என்று யாரும் இல்லை. என் பாதங்களை நீர் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போகாது. உன் கண்ணீருக்கு பதில்கள் விரைவில் கிடைத்துவிடும். இனி நீ எந்த வேலையை தொடங்கினாலும் சுபமாக முடிந்துவிடும். இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சி பொங்க குபேரன் போல் வாழ்வாய். உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். எந்த ஒரு பெரிய முயற்சியும் இல்லாமலே நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நிம்மதி, சந்தோஷம் என உன் வாழ்க்கையை குதூகலமாக இருக்கப் போகிறது. என்னை பூக்களால் பூசை செய். நீ என்றென்றும் மலர்ந்த முகத்துடன் இருப்பாய். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட என் செல்லப்பிள்ளை நீ நோய் நொடியின்றி அமைதியான வாழ்க்கையை மன நிறைவோடு வாழப்போகிறாய். வாழ்க்கையில் சோதனைகளையும் வேதனைகளையும் மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கும் நீ ஒரு நாள் வெற்றியையும் சந்திப்பாய். இது என் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. நல்லதே நடக்கும். என் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நீ நல்லபடியாக வாழ்வாய். உன் எதிர்காலம் வளமாக அமையும் என்று உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் என்று சாய் அப்பாவின் ஆசைகள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.